சுனில் மேனன் என் பேரு. உங்களை பத்தி ரொம்ப கேள்விப்பட்டிருக்கேன். ஓகே, யாருங்க பாட்டி? எவ்வளவு வருஷம் ஆச்சு பாட்டி நீங்க தொடங்கி? 50 வருஷமா? எப்படி தொடங்குனீங்க? என்ன எது எது விவசாயம் பண்ணிட்டு இருந்தோம். சரிங்க. ஒரு சரி பண்ணி பார்க்கலான்னு அப்ப தொடங்கும் போது எத்தனை இட்லியில? 50 இட்லியில இது பண்ணீங்க? 50 பைசா, 20 பைசா, 50 பைசா. இப்போ வந்து 1 ரூபா. இட்லி கூட சட்னி சாம்பார் எல்லாம் வச்சு எத்தனை பேர் கொடுக்குறீங்க பாட்டி? அது ஒரு 10,500 பேர். இதுல நல்ல உதவி பண்றாங்க. சரி, நானும் என்ன முடிஞ்சோ சொல்றேன். நான் நடிகர்களும் இங்க கூட இருக்காங்க, அவங்க கிட்டயும் சொல்லி நான் எங்களால் முடிஞ்சதும் கண்டிப்பா பண்றோம். ஏன்னா உங்களை மாதிரி இந்த வயசுல பண்றது பெரிய விஷயங்களுக்கெல்லாம் அது வந்து ஒரு ஊர்ஜி. நான் இந்த சின்ன பசங்களை பார்க்கும்போது எல்லாம் ஒரு இன்ஸ்பிரேஷன் பாட்டி. சரி, ரொம்ப நன்றி பாட்டி.